ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பராக ஒரு வாழைப்பூ போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பை 2-3 வாட்டி தண்ணியில் அலசிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போது இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதில் உளுத்தம் பருப்புலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவும் விடாமல் நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட நம்ம வாழைப்பூவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் நான் வெங்காயம் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன போண்டாவாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம சின்ன சின்ன போண்டாயாக போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், போண்டா எல்லாமே நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் வடையாகவும் தட்டி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான நல்ல கிறிஸ்பியான வாழைப்பூ போண்டா தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.